இன்று இரவு பெய்த கனமழையில் ஈசிஆர் ரோட்டில் பாருங்கள், இந்த மருத்துவமனைக்கு அருகில் மரம் ஒன்று வந்துருச்சு. ஆமாம், போட சொல்கிறாங்க, அப்புறம் சத்தமும் போடுறாங்க. இப்போ இந்த மரத்தை வச்சு க்ளீன் பண்ணியாச்சு, அங்கங்கே போட்டாச்சு. என்னப்பா வாய்ஸ் ரெக்கார்டு இருக்குது சார்? வாய்ஸ் ரெக்கார்டு இருக்குது. இந்த மரத்தை வந்து இந்த கனமழையிலையும் வந்து வெட்டி க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வண்டி எடுத்துன்னு போகிறோம். ஓகே, பாய்.